தேசிய மிலாத் விழாவை இந்த அளவு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்ச எல்லா குரூப்பும் தேங்க்ஸ் பண்ணணும். அல்லா அந்த நிலைமையை எங்களுக்கு உருவாக்கி தந்தேன். ஜஸாக்கல்லா பயிரெல்லாம் பெரியமுள்ள பெரிய பள்ளிவாசலை விசேஷமாக ஞாபகப்படுத்துகிற பெரிய பள்ளிவாசலோடு சேர்ந்து நானும் டிப்யூட்டி மேயராக சேர்ந்து ஒரு கமிட்டி உருவாக்கினோம். அந்த கமிட்டி ஊடாக தான் மிச்ச வேலைகள் நடந்தது. அந்த கமிட்டியில் ஊரில் உள்ள எல்லா வெல்ஃபேர் அசோசியேஷன்ஸும் சேர்ந்து ஸ்கூல் பக்கத்தால் எஸ்டிஎஸ் ஓபிஏ அதோட பெரிய குரூப்புகள் இருந்தாங்க. எத்தனையோ வெல்ஃபேர் அசோசியேஷன் இந்த வேலையில் கலந்துருந்தாங்க. பேர் செல்லிப்படாத எல்லோரும் சேர்ந்து பள்ளியில் மெயின் ட்ரஸ்டி போர்டோடு சேர்ந்து தான் இந்த வேலையிலலாம் இந்த இடத்துல முடிஞ்சு. இன்றைக்கி மார்னிங் இது நாங்கள் நிற்கிறது வந்து அலிலால் கிரவுண்டில் நேற்று ஒரு 3000க்கு கூட க்ரௌட் சேர்ந்த இடம் உண்டு. இனி ஃபுல்லாக க்ளீன் பண்ண வேண்டிய நிலைமை இருந்தாச்சு. வாலண்டியர் டீம்ஸ் எல்லாரும் சேர்ந்து இது இன்றைக்கி எம்எம்சி மாடு எம்எம்சி மாடெல்லாம் டிப்யூட்டி மேயராக இருந்து வாலண்டியர் டீம் எல்லாம் சேர்ந்து விஷயத்தை முடிச்சுக்கிறோம். முனிசிபல் கவுன்சில் செவன்ஸ் மாடு எங்களோட முனிசிபல் கவுன்சில் ஒர்க்கர்ஸை வச்சு மற்ற விஷயங்கள் எல்லாம் முடிச்சு கொண்டிருக்கிறோம். அப்போ நேற்று சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபுல் ப்ரோக்ராம் முடித்தாலும் எங்களோட வேலை முடியலை. மார்னிங் இந்த விஷயத்தையும் முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அலிலால் கிரவுண்டை க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு தான் நாங்கள் எங்களோட விஷயத்தை முடிக்கிறோம். அல்லாட கிருப்பையால் தேசிய மிலாத் விழா நல்லபடியாக முடிஞ்சாச்சு. அந்த தேசிய மிலாத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்திக்கலாம். அந்த குறைபாடுகளுக்காக வேண்டி நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இது பெரிய வேலை ஒன்று, நேஷனல் அளவிலான வேலை ஒன்று. எங்களுக்கு ஃபஸ்ட் டைமாக தான் இப்படி வேலை ஒன்று கிடைச்சது. அடுத்தது ஜனாதிபதி அனுர்குமார் திசாநாயகியின் வருகை நீர்கொழும்புக்கு அது பெரிய அளவில் எங்களுக்கு நீர்கொழும்புக்கு பெருமை ஒன்று கொண்டு வந்த விஷயம் உண்டு. மாஷல்லான்னு சொல்லி ஒரு சேஃப்டியாக அவட நீர்கொழும்புக்கு வந்து அழைப்பிச்சு நல்ல ஒரு ஸ்பீச் ஒன்று செஞ்சுட்டு அதே பாதுகாப்போடு அவர் அனுப்பி வச்சது ஃபுல் ஆர்கனைசிங் கமிட்டிக்கு நாங்கள் தேங்க்ஸ் பண்ணணும். இந்த விஷயங்களில் பிஎஸ்டி கட்டுப்பாடோட சின்ன சின்ன எப்படி சொல்லுது பிஎஸ்டியால் இது மாதிரி நேஷனல் ஈவெண்ட் ஒன்று கைக்கு எடுத்தது கூட சில விஷயங்கள் ஸ்ட்ரிக்டாக அவங்க ஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க, லிமிட்டேஷன்ஸ் போடுவாங்க. அந்த லிமிட்டேஷன்ஸால் சின்ன விஷயங்கள் நடந்திக்கலாம். அந்த குறைபாடுகளை மறந்துட்டு பிறந்த நாளை முன்னிட்டு இந்த அளவில் கிராண்டாக முடிக்கிறதுக்கு ஒத்துழைப்பு தந்த முழு நீர்கொழும்பு முஸ்லீம் மக்கள் எல்லாருக்கும், அதோடு சேர்ந்து அவுட் சைடு கவர்மெண்ட் பாடிஸ், அடுத்தது வெல்ஃபேர் அசோசியேஷன் எல்லாருக்கும் நன்றி செலுத்து. மீலாத் விழா ஆரம்பத்துலேருந்து கவர் பண்ணதுக்கு இந்த மீடியா கவரேஜில் இருந்த எல்லா மீடியா குழுக்களுக்கும் விசேஷமாக தேங்க்ஸ் பண்ணணும். அதோட யூடிவி அக்ரம் ஆரம்பத்திலிருந்து இந்த விஷயங்களில் எல்லா வகையிலும் ஹெல்ப் தந்தார். யூடிவிஎம் විශේෂයෙන්ම මතක් කරන්න ඕනේ UTV එක මේ වැඩේ ඇතුලේ අපිට ලොකු වැඩ කටයුත්තක් කරලා දුන්නා. ඒකම අවශ්‍ය ස්ථානවල මාධ්‍ය ආවරණය ලබා දුන්නා. අක්‍රමවත් විශේෂයෙන්ම මතක් කරන අක්‍රමටත් බොහොම ස්තුතියි. ඒකම මේ වැඩ කටයුත්තේදී සහයෝගය ලබා දුන්නු පෙරියමුල්ල මස්ජිදයේ ඇතුළු පොර්තොට සහ කාමච්චොඩි මස්ජිදයේ ඇතුළු සියලුම ස්වච්ඡා කණ්ඩායම් වලට බෙහෙමින් ස්තුතියි. නම සඳහන් කළ නොකළ සියලු දෙනාගේම පරිශ්‍රමය මහන්සිය තමයි මේ සුපිරි ග්‍රෑන්ඩ් මිලාදුන් නබි හිස්ටොරිකල් ඉවෙන්ට් එකක් අපි අවසන් කළේ.